டஃபஸ்ட் நீட் 2025 கொஷின் பேப்பரை பேஸ் பண்ணி நம்ம கேரியர் பாயிண்ட் கோட்டாவில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் ஃபேக்கல்டி டீமும் ஜமீன் பல்லாவரம் கேரியர் பாயிண்ட் சென்டர்னுடைய ஃபேக்கல்டி டீமும் சேர்ந்து நியூ ஸ்ட்ராட்டஜி ஃபார் கிளியரிங் 2026 நீட் உருவாக்கியிருக்கோம். அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் அண்ட் பிளானிங்கை நான் ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஆல்ரெடி ஒரு வீடியோ இன்ஸ்டாலையும் போட்டிருக்கேன், அதை பற்றின டீட்டெயில் வீடியோ நம்ம யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அந்த ஸ்ட்ராட்டஜிஸை ஃப்ரம் த டே 1 ஜூன் 2லேருந்து ஆரம்பிக்கக்கூடிய நீட் ரிப்பீட்டர்ஸ் பேட்ச்லேருந்தே ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஃபார் த ஃபர்ஸ்ட் பேட்ச். செகண்ட் பேட்ச் ஜூன் 8th, தேர்ட் பேட்ச் ஜூன் 15th நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் பேட்ச் அண்ட் செகண்ட் பேட்ச்க்கான அட்மிஷன்ஸ் ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆக போகுது. ஏர்லி பேர்ட் ஆஃபரில் ஒன்லி 5 to 8 சீட்ஸ் தான் ரிமைனிங் இருக்குது. ஸோ குயிக்காக நம்ம சென்டரை வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த லிங்க்கில் இருக்கக்கூடிய சைன் அப் ஃபார்மில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், சென்டருக்கு கால் பண்ணுங்கள், அட்மிஷன்ஸை க்ளோஸ் பண்ணுங்கள். நாம் எல்லாரும் சேர்ந்து 2026க்கான நீட்டுக்கு அது எவ்வளோ டஃப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, லெட்ஸ் ஃபாலோ த நியூ ஸ்ட்ராட்டஜி அண்ட் ப்ரிப்பேர் ஃபார் இட் அண்ட் கிராக் இட். ஆல் த பெஸ்ட்.